ஒரு அமைதியான காலையில் சூரியன் மெதுவாக உதிக்கத் தொடங்கியது. மென்மையான தங்க ஒளி கடலின் மீது பரவியது. அந்த வெப்பமான மணலில் சிறிய சிறிய ஆமையின் முட்டைகள் அமைதியாக காத்திருந்தன. அவற்றில் ஒன்று மெதுவாக உடையத் தொடங்கியது. கிர் கிர். அதிலிருந்து ஒரு சின்ன தலை வெளியே வந்தது. அவள் பெயர் டில்லி. டில்லி முதல் முறையாக உலகத்தை பார்த்தாள். பெரிய வானம், ஒளிரும் சூரியன், அலைமோதும் அந்த பெரிய கடல். அவள் கண்கள் ஆச்சரியத்தில் மின்னின. அது என்ன என்று அவள் நினைத்தாள். அதுதான் அவளுடைய புதிய உலகம். மெதுவாக மெதுவாக டில்லி தனது சிறிய கால்களை நகர்த்தினாள். மணல் சூடாக இருந்தது. ஆனால் கடல் அவளை அழைத்துக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு அடியும் அவளுக்கு ஒரு சாகசம். மேலே பறந்து கொண்டிருந்த குருவிகள், காற்றின் சத்தம், அலைகளின் அழைப்பு. அவள் பயப்படவில்லை. ஏனெனில் அவளுடைய இதயம் துணிவாக இருந்தது. ஒரு பெரிய அலை வந்து மெதுவாக டில்லியைத் தொட்டது. அந்த குளிர்ந்த நீர் அவளுக்கு ஒரு புதிய உணர்வைக் கொடுத்தது. அடுத்த நொடியில் அவள் கடலுக்குள் சென்றுவிட்டாள். கடலுக்குள் உலகம் இன்னும் அழகாக இருந்தது. நீல நிற ஒளி, மேலிருந்து விழும் சூரிய கதிர்கள், வண்ண வண்ண மீன்கள். டில்லி ஆச்சரியத்தில் சுற்றிப் பார்த்தாள். அப்போது 2 டால்பின்கள் அவளை சுற்றி நீந்தின. வரவேற்கிறோம் என்று அவை மகிழ்ச்சியாக சொன்னது போல இருந்தது. டில்லி சிரித்தாள். அவள் மேலும் நீந்தினாள். அங்கு அழகான பவளப்பாறைகள், மென்மையாக அசையும் கடல் செடிகள், சின்ன சின்ன கடற்குதிரைகள் அவளை பார்த்து ஆடின. அது ஒரு மந்திர உலகம் போல இருந்தது. அவள் மேலும் நீந்தினாள். அங்கு அழகான பவளப்பாறைகள், மென்மையாக அசையும் கடல் செடிகள், சின்ன சின்ன கடற்குதிரைகள் அவளை பார்த்து ஆடின. அது ஒரு மந்திர உலகம் போல இருந்தது. மாலை நேரம் வந்தது. கடலின் நிறம் மெதுவாக ஆழமான நீலமாக மாறியது. அப்போது ஒளிரும் ஜெல்லி மீன்கள் அவளுக்கு அருகே மிதந்தன. அவை இருளில் சிறிய நட்சத்திரங்கள் போல பிரகாசித்தன. டில்லி அமைதியாக அவற்றை பார்த்தாள். அந்த நேரத்தில் ஒரு பெரிய அறிவாளியான ஆமை அவளிடம் வந்தது. பயப்படாதே டில்லி, இந்த கடல் உன் வீடு. நீ துணிவாக இருந்தால் இந்த உலகம் உனக்கு நண்பனாக இருக்கும். டில்லி அந்த வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொண்டாள். இரவு வந்தது. மேலே நட்சத்திரங்கள் மின்னின. கடல் அமைதியாக இருந்தது. டில்லி மெதுவாக ஒரு பவளத்தின் கீழ் ஓய்வு எடுத்தாள். இன்று அவள் பயணம் தொடங்கியது. அவள் இனி ஒரு சின்ன ஆமை அல்ல. அவள் ஒரு துணிவான கடல் பயணி. அமைதியான கடல், மென்மையான அலைகள், நட்சத்திரங்களின் ஒளி. டில்லி மெதுவாக கண்களை மூடியாள். நாளை இன்னொரு சாகசம் காத்திருக்கிறது. இனிய இரவு.